வணக்கம், முத்து என் பேர், கோயம்புத்தூர் மாவட்டம். நான் இந்த வண்டி வந்து ஒரு 2024 ஓட்டிகிட்டு இருக்கேன். 1 இயராக ஓட்டிகிட்டு இருக்கேன். புல்லோட பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கு. மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப கம்மி. இப்போ டிப்பருக்கெல்லாம் லோடு ஓவர் வந்து பார்த்தீங்கன்னா 6 யூனிட் பெரிய டிப்பருக்கெல்லாம் ஜேசிபியில் வந்து ரேம்ப் அடிச்சு போடணும். புல்லில் வந்து லோடு ஹைட்டு ஜாஸ்திங்கிறனால அப்படியே போட்டுக்கலாம். டீசலில் வந்து பார்த்தீங்கன்னா புல் ஒரு மாஸ்டர்னே சொல்லலாம், டீசல் மாஸ்டர்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு மைலேஜ் பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. ஃபுட்டிங் வந்து எடுக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஜேசிபியில் இந்த ஸ்கொயர் கட்டிங் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். புல்லில் வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் கட்டிங் வந்து ரொம்ப ஈஸியாக எடுக்கலாம். பேக் லிவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்கு. ஷோல்டர் பெயின் இந்த மாதிரி எல்லாம் எதுவும் வராது. ரன்னிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்ல உட்காந்து இருக்க மாதிரி ஒரு ஃபீல். 15 வருஷம் அனுபவத்தில் வந்து புல்லு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால என் ஃப்ரெண்டுக்கு வந்து புல் எடுங்கன்னு தான் சொல்லி ரெஃபர் பண்ணியிருக்கேன். வண்டி சூப்பர்.